கோவிட்னால எல்லாருமே கண்டிப்பாக மாஸ்க் சானிடைசர் யூஸ் பண்ணுவீங்க. வெளியே போகிறப்ப முடிஞ்ச அளவு தனிமையாகவே இருங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் பாடிக்கு நீங்கள் கொடுக்குற ப்ரொடெக்ஷன் மாதிரி உங்கள் இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். ஸோ முடிஞ்ச அளவு ப்ரோட்டீன், விட்டமின், மினரல்ஸ் இந்த மாதிரி ஹெல்த்தி கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ஃபுட்ஸாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு நிறைய தண்ணி குடிங்க. ஸோ நீங்கள் நல்லா இருந்தீங்க அப்படின்னா நம்ம நாடு நல்லாயிருக்கும். எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை வந்து அந்த பெரிய தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு.
இருக்கும். அது ரொம்ப அருமையா டேஸ்டா இருக்கு பாருங்க. சூப்பர் சாப்பாடு இன்னைக்கு. அந்த சேனலுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கண்டிப்பா அமுக்கிடுங்க. Down to the